Hello kids. இன்னைக்கு நம்ம prime numberனா என்ன, composite numberனா என்னன்னு பார்க்கலாம். First prime numberக்கு 2 rules இருக்கு, composite numberக்கு 1 rule இருக்கு. First prime numberக்குள்ள rule என்னன்னு பார்த்திரலாம். Prime numberக்கு first rule பார்த்தீங்கன்னாக்கா கொடுத்திருக்கிற நம்பர் greater than 1 இருக்கணும் அப்படின்னு சொல்லிருப்போம். அப்ப நம்பர் 2ல இருந்து தான் இது ஸ்டார்ட் ஆகுது. அப்போ 1ங்கிறது prime நம்பரும் கிடையாது, composite நம்பரும் கிடையாது. அப்படிங்கிறது பின்னாடி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அடுத்த கண்டிஷன் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நம்பருக்கு 2 ஃபேக்டர்ஸ் மட்டும்தான் இருக்கணும். அது என்ன ஃபேக்டர்னா, ஃபார் எக்ஸாம்பிள் 2 times 3 equals 6 அப்படின்னு நான் ஒரு மல்டிப்ளிகேஷன் சென்டென்ஸ் எழுதுகிறேன். அப்போ 6க்கான ஃபேக்டர் 2வும் 3யும். இது ஆன்சர் இல்லையா, ஆன்சருக்கு பேர் ப்ராடக்ட். இந்த 2 நம்பர்ஸும் 6க்கு ஃபேக்டர்ஸ். அதனால் ஃபேக்டர்னு எங்கே பேர் பார்த்தாலும் அந்த இடத்துல மல்டிப்ளிகேஷன் சைன் இன்வால்வ் ஆகிருக்கணும். அந்த 2 ஃபேக்டர்ஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபேக்டர் 1, அதர் ஃபேக்டர் இட் செல்ஃப். அது என்ன இட் செல்ஃப்? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்பர் 7 நான் எடுத்துக்கிறேன். இதுக்கு ஃபேக்டர்ஸ் எழுதி பார்த்தீங்கன்னாக்கா 1 times 7 இது மட்டும்தான் நான் எழுத முடியும். வேறு எந்த ஃபேக்டரும் 7க்கு நான் எழுத முடியாது. அப்போ ஒன் ஆஃப் த ஃபேக்டர் வந்து 1ன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இங்கேயும் ஃபஸ்ட் ஃபேக்டர் 1 வந்துருச்சா. அதர் ஃபேக்டர் இட் செல்ஃப்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நான் 7க்கு ஃபேக்டர் எழுதக்குள்ள 7ஏ எனக்கு ஃபேக்டராக கிடச்சிருக்கு. அப்போ இதுதான் இட் செல்ஃப் அப்படிங்கிறது. இதை பற்றி நம்ம இன்னும் மோர் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ கம்பாசிட் நம்பருக்கு என்ன ரூல்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த நம்பர் ஹேஸ் மோர் தென் 2 ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்த நம்பர் கொடுத்துருக்காங்களோ அது மோர் தென் 2 ஃபேக்டர்ஸாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் 12 எடுத்துக்கிறேன். 12க்கு என்னென்ன ஃபேக்டர்ஸ்லாம் எழுதலாம்? 1 times 12 is 12, 2 times 6 is 12, 3 times 4 equals 12. ஸோ மொத்தம் எத்தனை ஃபேக்டர்ஸ் வந்திருக்கு? 1, 2, 3, 4, 5, 6 ஃபேக்டர்ஸ் வந்திருக்கா? மோர் தென் 2 ஃபேக்டர்ஸ் இருந்தாலே அது கம்பாசிட் நம்பர்னு சொல்லிட்டாங்க. அப்போ டெஃபினட்டாக 12 இஸ் எ கம்பாசிட் நம்பர். இப்போ நம்ம 1லிருந்து 10 வரைக்கும் உள்ள எல்லா நம்பரையும் செக் பண்ணிடலாம், வெதர் இட் இஸ் எ ப்ரைம் நம்பர் ஆர் கம்பாசிட் நம்பர். 1 அப்படின்னு செக் பண்ணக்குள்ளேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நம்ம ஃபஸ்ட்டு கண்டிஷன் என்ன எழுதியிருந்தோம்? 1 greater than 1 செக் பண்ணணும். இங்கேயே கண்டிஷன் ஃபெயில் ஆகிடுச்சு. ஸோ திஸ் இஸ் நாட் அ ப்ரைம் நம்பர். அப்போ இது கம்பாசிட் நம்பரானு அடுத்து செக் பண்ணுங்கள். 1க்கு என்ன ஃபேக்டர்ஸ் எழுதலாம்? 1 times 1. ஸோ 1க்கு ஒரே ஒரு ஃபேக்டர் தான் இருக்குது. 1க்கு மோர் தென் 2 ஃபேக்டர்ஸ், தட் மீன்ஸ் அட்லீஸ்ட் 3 ஃபேக்டர்ஸ் ஆவது இருக்கணும். இதுவும் இந்த கண்டிஷனும் ஃபெயில் ஆகிடுச்சு. ஸோ இது வந்து கம்பாசிட்டும் கிடையாது. கிளியரா? நாட் கம்பாசிட், நாட் ப்ரைம். ஸோ நம்ம நம்பர் 2க்கு மூவ் பண்ணலாம். 2வை செக் பண்ணலாம். எந்த நம்பர் கொடுத்தாலும் ஃபஸ்ட்டு அதுக்கான ஃபேக்டர் எழுதி பார்த்துட்டிங்கனாலே கண்டுபிடிச்சிடலாம். 2க்கு ஃபேக்டர் 1 times 2 equals 2. அப்போ இதை தவிர வேறு ஏதாவது ஃபேக்டர் எழுத முடியுமா? கண்டிப்பாக எழுத முடியாது. ஸோ 1 is the factor and 2 is the factor. It has only 2 factors. அதனால் 2 is a prime number அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்பர் 3 எடுத்துக்கலாம். 3க்கு செக் பண்ணுங்கள். 3 times 1 இது மட்டும்தான் இதுக்கு ஃபேக்டர் எழுத முடியும். ஸோ இதை தவிர வேறு எந்த ஃபேக்டரும் எழுத முடியாது. ஸோ இட் ஹாஸ் ஒன்லி 2 ஃபேக்டர்ஸ். அப்போ 2 ஃபேக்டர்ஸ் இருந்ததுன்னா என்னென்னு உங்களுக்கே தெரியுமே. ஸோ நம்பர் 3 இஸ் அ ப்ரைம் நம்பர். அடுத்து நம்பர் 4 என்னென்னு செக் பண்ணலாம். நம்பர் 4க்கு செக் பண்ணலாம். 1 times 4 equals 4ன்னு எழுதலாம். அதை விட்டால்
2 times 2 equals 4 எழுதலாம். இங்கே பாருங்கள் 2வே ரிப்பீட்டடாக வந்திருக்கு. அதனால் ஒரு ஃபேக்டர் தான் நம்ம இதன்னு சொல்ல முடியும். ஸோ 1 2 4 இவங்க தான் 4க்கான ஃபேக்டர்ஸ். டோட்டலாக எத்தனை ஃபேக்டர்ஸ் வந்திருக்கு? 3 ஃபேக்டர்ஸ். அப்போ மோர் தென் 2 ஃபேக்டர்ஸ் வந்தாலே நம்ம வந்து கம்பாசிட் நம்பர்னு சொல்லிடலாமா? அப்போ 4 இஸ் அ கம்பாசிட் நம்பரா? நெக்ஸ்ட்டு நம்பர் 5 என்ன அப்படிங்கிறத செக் பண்ணலாம். 5க்கு ஃபேக்டர் எழுதணும்னா 1 டைம் 5 ஈக்குவல்ஸ் 5 எழுதலாம். வேறு எந்த நம்பரும் இதுக்கு வராது, எந்த ஃபேக்டரும் எழுத முடியாது. ஸோ அதனால் ஒன்லி 2 ஃபேக்டர்ஸ். 2 ஃபேக்டர்ஸ்னால் ஆப்வியஸ்லி இட் இஸ் அ ப்ரைம் நம்பர். நெக்ஸ்ட்டு நம்பர் 6 செக் பண்ணிடலாம். 6க்கு ஃபேக்டர் எழுதுங்க. 1 டைம் 6 is 6, 2 டைம் 3 equals 6. ஸோ எத்தனை ஃபேக்டர் கிடச்சிருக்கு? 1 2 3 6. ஸோ 4 ஃபேக்டர்ஸ் கிடச்சிருக்காங்களா? அப்போ 4 ஃபேக்டர்ஸ் இருந்ததுன்னா டெஃபினட்டாக என்னது இது? இட்ஸ் அ கம்பாசிட் நம்பர். ஆர் யூ கிளியர்? நெக்ஸ்ட் நம்பர் 7 செக் பண்ணிடலாம். நம்பர் 7க்கான ஃபேக்டர்ஸ் 1 டைம் 7 ஈக்குவல்ஸ் 7. வேறு எந்த ஃபேக்டராவது இதுக்கு எழுத முடியுமான்னு செக் பண்ணுங்க. நோ, ஒன்லி 2 ஃபேக்டர்ஸ் தான். 2 ஃபேக்டர்ஸ் இருந்தால் அதுக்கு பேர் என்னது? 2 ஃபேக்டர்ஸ் இருந்தால் அதுக்கு பேர் ப்ரைம் நம்பர். ஸோ 7 இஸ் அ ப்ரைம் நம்பர். நம்ம நெக்ஸ்ட்டு நம்பர் 8 செக் பண்ணலாம். 8க்கு என்ன ஃபேக்டர்ஸ்? 1 டைம் 8 is 8, 2 டைம் 4 is 8. That's it. So 1 2 4 8. ஸோ டோட்டலாக 4 ஃபேக்டர்ஸ் இருக்குது 8க்கு. அப்போ டெஃபினெட்லி இட் இஸ் அ கம்பாசிட் நம்பர். நெக்ஸ்ட்டு நம்பர் 9 செக் பண்ணிடலாம். 9க்கு என்ன ஃபேக்டர் எழுதலாம்? 1 டைம் 9 is 9, 3 டைம் 3 is 9. ஸோ என்னென்ன ஃபேக்டர்ஸ் எழுதியிருக்கோம்? 1 3 9. ஸோ 3 ஃபேக்டர்ஸ் எழுதியிருக்கோமா? 3 ஃபேக்டர்ஸ் இருந்ததுன்னா கம்பாசிட் நம்பர். மோர் தென் 2 ஃபேக்டர்ஸ் இருந்தாலே கம்பாசிட் நம்பர்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ 3 ஃபேக்டர்ஸ் இருந்தால் டெஃபினட்டாக இட் இஸ் அ கம்பாசிட் நம்பர். நெக்ஸ்ட் நம்பர் 10 செக் பண்ண போகிறோம். 10க்கான ஃபேக்டர்ஸ் நீங்கள் முடிஞ்சால் இதை பாஸ் பண்ணிகிட்டே செஞ்சு பாருங்கள் பார்க்கலாம். 1 டைம் 10 equals 10, 2 டைம் 5 equals 10. That's it. So 1 2 5 10. How many factors? 4 factors. 4 factors இருந்தால் டெஃபினட்டாக இது கம்பாசிட் நம்பர். இப்போ 10 வரைக்கும் நம்ம இருக்கிற கம்பாசிட் நம்பர்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். இதை ஒரு குயிக் ரிவ்யூ பண்ணிடலாம். ஸோ நம்பர் 1 கொடுத்துருந்தாங்கனாக்கா அது ப்ரைம் நம்பரும் கிடையாது, கம்பாசிட் நம்பரும் கிடையாது. ஏன்னா 2 ஃபேக்டர்ஸில் இருக்கணும். ஒன் ஆஃப் த ஃபேக்டர் வந்து 1ஆக இருக்கணும் அண்ட் அதர் இட் செல்ஃபாக இருக்கணும். நம்பர் 1க்கு யூ வில் கெட் ஒன்லி 1 ஃபேக்டர்ஸ். அதனால் அது கம்பாசிட் நம்பர் இல்லைன்னு சொல்லிடலாம். அது கிரேட்டர் தென் 1ஆக இருக்கணும். 1 இஸ் நாட் ஈக்குவல் டு நாட் கிரேட்டர் தென் 1. அதனால் அது எலிமினேட் பண்ணிடலாம். அடுத்தது நம்பர் 2 எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல் த ஈவன் நம்பர்ஸ் ஆர் கம்பாசிட் நம்பர் எக்ஸப்ட் 2. அப்போ 2 இஸ் த ஒன் அண்ட் ஒன்லி ஈவன் ப்ரைம் நம்பர். தேர்ட் கண்டிஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ப்ரைம் நம்பர் சாட்டிஸ்ஃபை 2 conditions. The first condition should be greater than 1 and it has only 2 factors. அதில் first factor should be 1ஆக இருக்கணும், other factor should be itself-ஆக இருக்கணும். இதுதான் ப்ரைம் நம்பர் அண்ட் கம்பாசிட் நம்பருக்கான ரூல்ஸ். இங்கே நான் 1லிருந்து 10 வரைக்கும் ஒரு நம்பர் சார்ட் கொடுத்துருக்குறேன். இதில் யார் ப்ரைம் நம்பர் யார் கம்பாசிட் நம்பருங்கிறத பார்த்துடலாம். 1 வந்து ப்ரைம் நம்பரும் கிடையாது, கம்பாசிட் நம்பரும் கிடையாது. ஃபஸ்ட்டு நான் ஈவன் நம்பர்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறேன்.
எல்லா ஈவன் நம்பர்ஸுமே கம்பாசிட் நம்பர்ஸ் தான் எக்ஸப்ட் 2. அப்போ 2 மட்டும்தான் ப்ரைம் நம்பர். அப்போ வாட் அபவுட் த ஆட் நம்பர்ஸ்? 3, 5, 7, 9. 9 மட்டும்தான் இதில் கம்பாசிட் நம்பர். மீதி இவங்க 3 பேருமே ப்ரைம் நம்பர்ஸ். யார் யார்? 3, 5, 7 மட்டும்தான். இப்போ இருக்கிற இந்த 1லேருந்து 10 வரைக்கும் இருக்கிற ப்ரைம் நம்பரை மட்டும் எழுதணும்னு பார்த்தீங்கன்னா 2, 3, 5, 7 இவங்க மட்டும்தான் ப்ரைம் நம்பர்ஸ் இன் த சிங்கிள் டிஜிட். இப்போ குயிஸ் டைம். வாட் அபவுட் 0? 0 is a prime number or composite number or neither? Comment section la kudunga paakalam answer. Thank you for watching.